Hello குட்டீஸ், இந்த வீடியோவில் யூனிட் 3 நேச்சர்ஸ் பவுண்டி லெசன் பார்க்க போகிறோம். ஸோ நேச்சர்ஸ் பவுண்டினா நமக்கு வந்து நேச்சர்லேருந்து கிடைக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் பற்றி சொல்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். செல்வி வென்ட் டு அ கார்டன். ஸோ செல்வி என்ன பண்ணுறா, ஒரு கார்டனுக்கு போகிறோம். ஷீ saw a yellow flower on the tomato plant. ஸோ அவள் வந்து கார்டனில் என்ன பார்க்குறா, ஒரு டொமேட்டோ பிளான்ட்டில் ஒரு எல்லோ கலர் ஃப்ளவர் பார்க்குறா. ஷீ வென்ட் டு pluck it. ஸோ அவள் என்ன பண்ண, வேகமாக போய் அதை வந்து ப்ளக் பண்ண போகிறா, பறிக்க போகிறா. The bee came and said, please leave it for me, it's my food. ஸோ ஒரு பீ வந்து அவகிட்ட வந்து அப்போ என்ன சொல்லுது, அந்த ஃப்ளவரை எனக்கு நீ கொடுத்துரு, ஏன்னா அதுதான் வந்து எனக்கு ஃபுட்டு அப்படின்னு சொல்லுது. ஸோ பீலாம் வந்து நெக்டார் தான் எடுக்கும், ஃப்ளவரில் இருந்து நெக்டார் தான் எடுக்கும், அதுதான் அதோட ஃபுட்டே. ஸோ நீ அந்த ஃப்ளவரை எனக்கு விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பீ வந்து செல்விக்கிட்ட கேட்குது. சரின்னு சொல்லிட்டு அவள் விட்டுறா. அடுத்து பாருங்கள், ஷீ saw a red tomato on the tomato plant. அடுத்து அவள் அந்த பிளான்ட்டில் என்ன பார்க்குறா, ஒரு ரெட் கலர், நல்லா ரெட் கலரில் இருக்க டொமேட்டோவை பார்க்குறா. She went to pluck it. ஸோ அவள் அதையும் வந்து பறிக்க போகிறான். A parrot came and said, please leave it for me, it is my food. ஸோ அப்போ என்ன பண்ணுது, ஒரு பேரட் வந்து அவகிட்ட சொல்லுது, ஸோ நீ அதை வந்து எனக்கு விட்டு கொடுத்துரு, அதுதான் வந்து என்னோட ஃபுட் அப்படின்னு சொல்லி பேரட் செல்விக்கிட்ட கேட்குது. அடுத்து பாருங்கள், she saw a green leaf on the tomato plants. ஸோ அந்த டொமேட்டோ பிளான்ட்டில் அடுத்த ஒரு green leaf பார்க்குறா. A grasshopper came and said, please don't pluck the leaf, it is my food. ஸோ ஒரு கிராஸ் ஹாப்பர் அவகிட்ட வந்து என்ன சொல்லுது, அந்த லீஃபை நீ தயவு செஞ்சு பறிச்சிடாத, அதுதான் வந்து என்னோட ஃபுட்டே அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ கடைசியில் வாட்டரிங் த பிளான்ட், செல்வி செட், யூ ப்ரொவைட் ஃபுட் ஃபார் ஆல் ஆஃப் அஸ், தேங்க்யூ வெரி மச். ஸோ அவள் வந்து அப்புறம் என்ன பண்ணுறா, வாட்டர் எடுத்துகிட்டு வந்து அந்த பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றுறா. தண்ணி ஊற்றும் போது என்ன சொல்கிறா, நீ வந்து எங்கள் எல்லாருக்குமே ஃபுட்டு தர, ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ நம்ம பிளான்ஸ் இது பண்ணால் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல் பாருங்கள், நம்ம எல்லாருக்குமே வந்து பிளான்ஸ்லேருந்து ஃபுட் வருது. ஸோ எல்லாருமே வந்து பிளான்ஸ் க்ரோ பண்ணணும் நம்ம. ஓகே, அடுத்து லீவ்ஸ் பற்றி பார்க்கலாம். பிளான்ஸ் ஹேவ் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லீவ்ஸ். ஸோ பிளான்ஸில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸான லீவ்ஸ்லாம் இருக்கும். தே ஆர் ஆஃப் வேரியஸ் சைஸ், ஷேப்ஸ், கலர்ஸ் அண்ட் டெக்ஸ்டர்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, சைஸஸில், ஷேப்பு, கலர், டெக்ஸ்டர், இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. டாக் அபவுட் சம் லீவ்ஸ் தட் யூ ஹாவ் சீன் அரவுண்ட் யூ. ஸோ நீங்கள் உங்களை சுற்றி பார்த்த சில லீவ்ஸை பற்றி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம சில லீவ்ஸோட நேம்ஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து பனானா, வாழை, மேங்கோ, மாங்காய், ட்ரம்ஸ்டிக், முருங்கை, நீம், வேப்ப இலை, கோகனட், தென்னை, பேசில், துளசி, மின்ட், புதினா, கொரியாண்டர், கொத்தமல்லி, கறி லீவ்ஸ், கருவேப்பிள்ளை. ஸோ இப்போ நம்ம ஃப்ளவர்ஸ் பற்றி பார்க்கலாம். லுக் அட் த பிக்சர்ஸ். தெர் ஆர் சம் ஃப்ளவர்ஸ் தட் யூ சி அரவுண்ட் அஸ், லெட் அஸ் நேம் தேம். ஸோ கீழே வந்து சில ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு நேம்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபயர் கிராக்கர், கனகாம்பரம், ஜாஸ்மின், மல்லி, மேரிகோல்டு, சம்மந்தி, லோட்டஸ், தாமரை, ஃப்ராங்கி பன்னி, சம்பாங்கி, ரோஸ், ரோஜா, ஸ்க்ரூ பைன், தாளம்பூ, கிரிசாந்தமம், சமந்தி, ஹரிச்சம்பா, மனோரஞ்சிதம். சம் ஃப்ளவர்ஸ் ஹேவ் ஸ்வீட் ஸ்மெல். ஸோ சில ஃப்ளவர்ஸ்க்கு வந்து ஸ்வீட்டாக ஸ்மெல் கூட இருக்குமா, நல்லா ஸ்மெல் வரும்னு சொல்கிறாங்க. சம்பாக்கா, செண்பகம், ஜாஸ்மின், ரோஸ். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ்க்கெலாம் வந்து நல்லா ஸ்மெல் கூட இருக்குமா. ஸோ அடுத்து பாருங்கள், ஃப்ளவர்ஸ் ஹேவ் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பெட்டல்ஸ். ஸோ எல்லா ஃப்ளவர்ஸுமே பெட்டல்ஸ் கூட நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. அப்சர்வ் த ஷேப்ஸ் ஆஃப் த பெட்டல்ஸ். ஸோ எல்லா ஃப்ளவர்ஸ்லேயும் நீங்கள் வந்து பெட்டல்ஸ் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது பாருங்கள், மேட்ச் த ஃப்ளவர்ஸ் வித் தேர் பெட்டல்ஸ். ஸோ மேலெல்லாம் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்கோம், கீழே பெட்டல்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த ஃப்ளவரோட பெட்டல்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது அண்ட் ரெட் கலரில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இங்கே எங்கே இருக்குது, இதுதான் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் ரெட் கலரில் தான் இருக்குது, பட் இதில் வந்து நிறையா இருக்குது. ஒரு ஃப்ளவரில் ஜஸ்ட் 5 பெட்டல்ஸ் தான் இருக்குது, அப்போது இதுவாக தான் இருக்கும். இதுதான் அதே மாதிரி பெருசாகவும் இருக்குது. ஸோ இதோட மேட்ச் பண்ணிடலாம். ஸோ அடுத்து இந்த ஃப்ளவரோட பெட்டல் எப்படி இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது அண்ட் கீழே எங்கே இருக்குது, இதோ இதில் தான் வந்து பிங்க் கலரில் இருக்குது. ஸோ இதோட மேட்ச் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து இந்த ஃப்ளவரோட பெட்டல் எப்படி இருக்குது, கொஞ்சம் நிறையா பெட்டல்ஸ் இருக்குது அண்ட் ரெட் கலரில் இருக்குது. அண்ட் அந்த மாதிரி எங்கே இருக்குது, இதோ இருக்குது பார்த்தீங்களா, நிறையா பெட்டல்ஸ் இருக்குது, ரெட் கலர்லேயும் இருக்குது. ஓகே, அடுத்து இதோட ஃப்ளவரோட பெட்டல்ஸ்லாம் எப்படி இருக்குது, நிறையா இருக்குது அண்ட் அதே மாதிரி எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதோட மேட்ச் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதோட ரிமைனிங் லெசனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.
Contact 944-540-9416.